ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப நன்றி. முதல் முறையாக நான் நேற்று தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். யூடியூப் சேனலில் என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணேன். நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. இதே வரவேற்பு எனக்கு எப்பயும் கொடுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் ஒன்று போடலான்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தானே ஏதோ ஒரு கண்டென்ட் வேணும்ல, அதுக்காக பார்க்கலாங்களா? பார்க்கலாம். ஃப்ரீசரில் என்ன வைக்கிறது? நான் வந்து இந்த பவுடர் என்ன, மட்டன் மசால் தூள், கரம் மசாலா பவுடர், அரிசி மாவு, ராகி மாவு, பஜ்ஜி போண்டா மிக்ஸ், கார்ன்ஃப்ளவர் மாவு, சாம்பார் பவுடர் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு நல்லா கெடாமல் இருக்கும். அரை கிலோ பவுடர், 1 கிலோ, அரை கிலோ பேக்கெட், 1 கிலோ பேக்கெட்லாம் வாங்கினோம்னா அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வண்டு விழுந்துடும் வெளியே வச்சுருந்தா. அதுக்காக இதில் வச்சுருக்கிறேன். இது ஐஸ் க்யூப்ஸ், வேறு ஒன்றும் இல்லை பெருசாக. அப்புறம் இதில் எடுத்துட்டிங்கன்னா நெய், இது ரோஸ் வாட்டர், நெயில் பாலிஷ், ஆவாரம் பூ பவுடர், முல்தானி மெட்டி பவுடர், இது என்னமோ முகத்துக்கு போடுறதுன்னு பசங்க வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி, எப்பயும் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், பூசணிக்காய், அவ்வளோதான். இது கொஞ்சம் புதினா தலை கொஞ்சம் வாடி போயிடுச்சு, இங்கே ஒன்றும் வைக்கலை. முருங்கைக்காய் இருக்குது. காய்கறிகள் புடலங்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், அவ்வளோதான். இப்போதைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற காய்ங்க அவ்வளோதான். இது இஞ்சி பேக்கெட்டில் கவரில் போட்டு அப்படியே வச்சோம்னா கெடாமல் இருக்கும். 10 நாளைக்குனாலும் கெடாமல் இருக்கும். இது வந்து ஊறுகாய் பாட்டில். நான் வந்து இதில் இந்த காஃபி தூள் பவுடர் கொட்டி வச்சுருக்கிறேன், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து கெட்டியாகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கெடாது, அதனால் வச்சுருக்குறோம். நாங்கள் அடிக்கடி டீ தான் குடிப்போம், காஃபி சாப்பிட மாட்டோன்ட்டு இது எப்பயாவது யூஸ் பண்ணலான்னு வச்சுருக்கிறேன். இது முந்திரி திராட்சை, இது ஹனி, தேன், இங்கே ஒரு நெய் பாட்டில், பூ, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமிக்கு பூ போடுறதுக்கு பூவெல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். எப்பயும் போல் வாட்டர் பாட்டில், அவ்வளோதான் வியூவர்ஸ். என்னோடய ஃப்ரிட்ஜ் அவ்வளோதான். இன்னொன்று, ஃப்ரிட்ஜு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அத்தனை வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுக்கணும். இன்னொன்று வந்து ஃப்ரிட்ஜு வந்து எங்கேயும் மோதாமல் வைக்கணும். வாலில் மோதாமல் வச்சோம்னா நல்லாயிருக்கும். பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு கவர் ஷீட் ஒன்று வாங்கி போட்டிங்கன்னா இதில் ஏதாவது வேணுன்றதை இப்படி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கும் மேலே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். ஏதாவது திங்ஸ் வேணுன்னா போட்டு வச்சுக்கலாம். முக்கியமான இதெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். பாக்கெட் மாதிரி 2 சைடும் இருக்குது. முக்கியமானதெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இது அவ்வளோதான். அப்புறம் மறுபடியும் வேறு ஏதாவது வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.